நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடுகளில் விசேஷ நாட்கள்லையோ சரி, இல்லை வழக்கம் அதாவது தினமும் நிலைவாசலில் வைக்கிற உருளியாகட்டும், அதை சிம்பிளாக அழகாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் உருளி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு பித்தளை இல்லை, மண்ணால் செஞ்சது. அதில் தண்ணி எடுத்துக்கலாம். இது மீடியம் சைஸ் அப்படின்றதுனால செவ்வந்தி பூ இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு 5 பூவோட இதழ்களை எடுத்து உதுத்து வச்சுருக்கிறேன். உதுத்து இது மாதிரி அந்த உருளியை சுற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் அடர்த்தியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா மெல்லிசாக லேசாக போட்டோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் பூவில் எடுத்து போட்டோம் அப்படின்னாக்க அந்த தண்ணியில் வந்துட்டு அது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் திக்காகவே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 பட்டன் ரோஸோட இதழ்கள் உதிர்த்து வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு இது மாதிரி சென்டரில் போட்டுக்கலாம். பாருங்கள், வைக்கும்போதே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு பெரிய சைஸ் உருளியாக இருந்துச்சுன்னாக்கா அதிக பூக்கள் தேவைப்படும். இது சின்ன சைஸ் அப்படின்றதுனால ஒரு 5 பூ போதும். அடுத்தது செம்பருத்தி இலை இருக்குல்ல, அது ஒரே சைஸாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. 4 8 இலைகள் தேவைப்படும். 4 பக்கத்துலேயும் இது மாதிரி ஒரு 2 இலை எடுத்து அது சென்டரில் ஒரு ரோஜாப்பூ அதே மாதிரி 4 பக்கமும் வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அதிக செலவு இல்லாமல் இந்த உருளியை ரெடி பண்ணிக்கலாம். நிலைவாசலில் யார் யார் வீட்டிலலாம் உருளி வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்துட்டு 4 பக்கமும் வச்சுட்டோமா, அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரோஸில் சுற்றி ஒரு 3 அல்லது 4 வெள்ளை செவ்வந்தி பூ இருக்கு இல்லையா, அதை சுற்றி ஒரு நூல் போட்டு கட்டிக்கலாம். இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 ஒரு பெரிய மல்லிகைப்பூ மொட்டு இருக்குல்ல, அதை எடுத்து ரோஜா பூவுக்கு மேலே அப்படி வச்சுட்டாக்க கலர்ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான உருளி ரெடி ஆயிடுச்சு.